சோட்டு என்று ஒரு பையன் இருந்தான். அவன் மிகவும் அன்பானவன். அவன் எல்லா இடமும் நல்லா பழகுவான். அவனுக்கு செடி வளர்ப்பது என்றால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் தன் வீட்டுக்கு சென்று கொண்டு இருந்தான். சோட்டு, உனக்காக நான் இந்த ரோஜா செடி விதையை கொண்டு வந்திருக்கிறேன். இதையே சுத்தம் செய்து விட்டு நம் கொல்லையில் இது வளர். நான் இதை சுத்தம் செய்து விட்டேன். நம்ம கொல்லையில போட்டு இதை முளைக்க வைக்கணும். சோட்டு முளைக்க வைக்கலாம் என்று கொல்லைக்கு போனான். ஆனால் அன்று மாலை மழை பெய்தது. அதனால் அவன் முளைக்க வைக்கவில்லை. என்ன இந்த நேரம் பார்த்து இப்படி மழை பெய்யுது? நான் எப்படி முளைக்க வைக்கிறது? என்ன பண்றதுன்னு தெரியலையே. சோட்டு மழை நிற்கும் என்று அவன் எதிர்பார்த்து கொண்டே இருந்தான். ஆனால் மழை நிற்கவில்லை. அதனால் அவன் இரவு தூங்கிவிட்டான். அடுத்த நாள் காலையில் வெயில் எடுத்தது. சோட்டு மகிழ்ச்சியுடன் தன் கொல்லைக்கு சென்று கொண்டிருந்தான். சோட்டு அந்த ரோஜா செடி விதையே மண் தொட்டில் போட்டு விட்டான். ஏன் இந்த ரோஜா செடி முளைக்க மாட்டேங்குது? ஒரு நாள் ஆச்சு, தண்ணியும் ஊத்திட்டோம், அப்புறம் ஏன் இதுக்கு முளைக்க மாட்டேங்குது? அடுத்த நாள் காலையில் சோட்டு வந்து பார்த்தான். கொஞ்சம் ரோஜா செடி முளைத்தது. அவன் சந்தோஷத்துடன் டான்ஸ் ஆடி கொண்டிருந்தான். இந்த ரோஜா செடி அழகா இருப்பதால் பக்கத்துள்ள மரச்செடிகளை கீழ்த்தரமாக பார்த்தது. இந்த மரத்தை விட நான் தான் அழகா இருக்கேன். என்ன போய் யாரும் இங்க அழகு இல்ல. அந்த பக்கத்துள்ள மரம் எவ்வளவு பேசினாலும் ரோஜா செடி அதிடம் பேசவே பேசாது. இந்த ரோஜா செடி இவ்வளவு அழகா இருக்கே. உன்னை போல் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. நீ என்னுடன் வரியா? அந்த ரோஜா செடி தேவதை கூட போக ரெடியா இருந்தது. ஆனால் சோட்டு ஒத்துக்கவில்லை. அதனால் சோட்டுவை திட்டியது. அழகான பூக்கள் இருக்கும் இடத்துக்குத்தான் போவேன். உன் கொல்லையில் நான் இனிமே இருக்க மாட்டேன். தேவதையுடன் ரோஜா செடி சென்றது. அதனால் சோட்டு அழுது கொண்டே வந்தான். அழகான பூக்களுடன் இருப்பதால் ரோஜா செடி ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக அங்கே இருந்தது. 2 நாள் கழிச்சு அதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. அதனால் அழுது கொண்டே அது இருந்தது. சோட்டோட ஃப்ரெண்டு அந்த ரோஜா செடி அழுது கொண்டிருப்பதை பார்த்தாள். அதை சோட்டுவிடம் கூறினாள். நான் சோட்டுவிடம் சொல்லிட்டேன், நீ அழுகாத ரோஜா செடி. உன்னை பார்க்கும்போது எனக்கு மனசு கவலையா இருக்கு. சோட்டு தன் வீட்டிற்கு கொண்டு வந்து அதற்கு தண்ணீர் ஊற்றினான். ரோஜா செடி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.